guys, வணக்கம். ஸ்நாக்ஸ் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். நம்ம டெய்லி லைஃப்ல ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். பட் நம்ம சாப்பிடுற மேக்ஸிமம் ஆஃப் தி ஸ்நாக்ஸ் அன்ஹெல்தியா தான் இருக்கு. புரோட்டீன்ஸ் கிடையாது, நியூட்ரிஷன் கிடையாது. மேக்ஸிமம் ஜங்க் ஃபுட்டா தான் சாப்பிடுறோம் ஸ்நாக்ஸ்ன்ற பேர்ல கரெக்ட்டா. சோ அந்த அன்ஹெல்தி ஸ்நாக்ஸ் எப்படி ஒரு ஹெல்தியான ஸ்நாக்ஸா மாத்துறது அப்படின்னா நம்ம ஸ்நாக்ஸே மாத்தணும். ஸ்நாக்ஸ் ரொட்டீனே மாத்தணும். என்னது ஸ்நாக்ஸ் ரொட்டீனை மாத்தணுமான்னு சொல்லி ஷாக் ஆகாதீங்க. ஒரு சில நல்ல ஸ்நாக்ஸும் இருக்கு. நம்ம பிடிச்ச ஃபேவரட்டான ஸ்நாக்ஸும் இருக்கு. சோ ஒரு சில எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். கடலை மிட்டாய், கொக்கு மிட்டாய், எள்ளு மிட்டாய், பொரி, அவல், அப்புறம் பீனட்ஸ், கடலை இந்த மாதிரி சாப்பிடுங்க. இது நல்லா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் என்ன சாப்பிடலாம் அப்படின்னா ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க உங்க ரொட்டீன்ல. ஃப்ரூட்ஸ் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ், பனானா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா ஒரு ஆப்பிள் எடுத்து சாப்பிடுங்க, இல்லை 2 பனானா எடுத்து சாப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன சாப்பிடலாம் அப்படின்னா ட்ரை நட்ஸும் அப்புறம் நட்ஸும் சாப்பிடலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸு என்ன அப்படின்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, டேட்ஸ், வால்நட்ஸ் எக்ஸெட்ரா. ஸோ இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. டக்குன்னு நம்ம மாற முடியாது. ஸோ என்ன அப்படின்னா ஒரு சின்ன சின்ன சேலஞ்சாக வச்சுக்கோங்க. 6 days நான் வீக்லி 6 days நான் ஹெல்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன் அப்படின்னா சண்டே எனக்கு இந்த சாக்லேட்டு, சண்டே இந்த பிஸ்கெட்டு அப்படி சொல்லிட்டு வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மாற்றலாம். ஸோ எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் நான் அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் எப்பயாச்சும் கேட்டால் வாங்கி தருவாங்க. சிப்ஸ் எல்லாம் அது எப்பயாச்சும் தான். பட் நான் ரெகுலராக சாப்பிட்றது இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ நான் ஹெல்தியாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்களும் ஹெல்தியாக சாப்பிடுங்க. ஹாப்பியாக இருங்க. டாடா.